Hello friends, welcome to Living Seconds. ஸோ இந்த வீடியோவில் ஜஸ்ட் 2 டிப்ஸ் மட்டும் கொடுக்குறேங்க. இப்போ இந்த சம்மரில் கண்டிப்பாக எல்லாருமே ஏசி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஏசி அவுட்லெட்டை வந்து எங்கே விடுறதுன்னு தெரியாமல் நிறைய இடங்களில் வந்து அப்படியே செவுத்துலேயே விட்டுருப்பாங்க. அது செவுறு வந்து வீணாக போயிடுங்க. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அதை அழகாக கொண்டு போய் ஒரு வாஷ் பேசினில் விட்டுறாங்க. தெரியுதுங்களா? ஸோ இதனால் என்ன உங்களுக்கு அட்வான்டேஜ்னால், இப்போ நீங்கள் செவுத்தில் விட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த செவுறு பாசி பிடிச்சி செவுறு வீக்காக சான்சஸ் இருக்குது. இன்னொன்று அப்படியே தரையில் விட்டுருவாங்க, தரை ஈரமாயிடும். யாருக்காவது குழந்தைங்கயோ இல்லை பெரியவங்க போனாங்கன்னா வழுக்கிறதுக்கு சான்ஸ், அதுவும் பாசி பிடிச்சிடும். சில பேர் கேனில் பிடிப்பாங்க, ஆனால் கேன் ஃபுல்லானாலும் அதை எடுக்க மாட்டாங்க, அதுவும் திருப்பி தரை ஃபுல்லாக நினச்சி தான் போகும். இந்த மாதிரி நீங்கள் இதை விட்டீங்க, இது கிட்டத்தட்ட 2.5 years இருக்குது, ஒன்றுமே ஆகலை. ஏன்னா வாஷ் பேசின் தண்ணி வந்தால் ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. இருக்குது பாருங்கள், அந்த பைப்பு கூட பாசி பிடிச்சிருக்கும், ஆனால் வாஷ் பேசின் ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சேஃபான மூவ். உங்களுக்கு வந்து இந்த ஏசி அவுட்லெட் கிட்ட வாஷ் பேசின் இருந்ததுன்னா இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இடம் ஸ்பாயில் ஆகாது, ஒன்றும் இல்லை, அது வாட்டுக்கு தண்ணி வெளியில் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ சில இடங்களில் நீங்கள் வந்து பெரிய பெரிய பைப்பாக விடுவீங்க, அப்போ வந்து அது வெளியில் தெரியறது உங்களுக்கு அசிங்கமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெயிலிங்ஸ் இருக்குங்க. இந்த ரெயிலிங்ஸை நீங்கள் வந்து செவத்தில் ஃபஸ்ட்டு கீழே இந்த பெட்டியை ஃபஸ்ட்டு கீழே அடிச்சுடுங்க. அடிச்சுட்டு எவ்வளோ மொத்தமான பைப்னாலும் இதில் வந்து விட்டுடலாம். இது உங்களுக்கு செவத்தை உடச்சி உள்ளார வைக்கிறதுக்கு வேணாம், செவரு வீக் ஆகிடும்னு ஃபீல் பண்ணுறீங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா, உங்களுக்கு வந்து இது எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஏதாவது ஃபால்ட்டுனா பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு ஏதாவது நல்ல வைப்ரண்ட் கலர்ஸ் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஒன்றும் ரொம்ப அசிங்கமாக அதெல்லாம் தெரியாதுங்க, கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அவுட்டர்லேயே பைப் போகணுன்னா கண்டிப்பாக இந்த ரெயிலிங்ஸை யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு டிப்புங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏசி அவுட்லெட்டை வாஷ் பேசின் கொண்டு போய் விட்டுருங்க. செவுறு தரெல்லாம் வீணாகாமல் போகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது எப்போ வேணுமோ ஓப்பன் பண்ணி ரிமூவல் பண்ணுற மாதிரி இப்போ ரெயிலிங்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரெயிலிங்ஸை வந்து பைப்போ ஏதாவது வெளியில் கொண்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை அப்படியே வெளியில் விட்டிங்கன்னா பார்க்க அசிங்கமாக இருக்கும் அந்த பைப்பை. இது நீங்கள் இன்னும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம், நாங்கள் கொஞ்சம் தான் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 டிப் தாங்க. ஏற்கனவே 2 விஷயம் பார்த்தோமோ, அதே மாதிரி அதில் இன்னொன்று ஆட் பண்ணுறேன். இப்போ இதை பாருங்கள், இந்த கிச்சனு ரொம்ப சின்ன ஏரியா. இதில் நீங்கள் நார்மலாக ஓப்பன் டோர் போட்டிங்கன்னா முக்கால்வாசி இடம் அடி வாங்கிடும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்லைடிங் டோர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளுங்க. அவ்வளோதான். இந்த ஸ்லைடிங் டோர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கண்டிப்பாக அடிக்காது. இப்போ நீங்கள் நார்மலாக ஃபுல் டோர் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த கிச்சனுக்குள்ளார யாரும் போகவும் முடியாது, வரவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்லைடிங் டோர் ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு அந்த வாலில் வந்து இது பாட்டுக்கு அப்படியே ஓரமாக நின்றுக்கும். நமக்கு எந்த ஒரு இடம் வேஸ்டேஜும் இல்லாமல் நீட்டாக முடிஞ்சிடும். நார்மலாக அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக போட்டுக்க வேண்டியதுதான். அதே அவுட்டர் சைட்லேருந்து காட்டுற பாருங்கள். அவ்வளோதான். இங்கே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பர் போட்டுக்கலாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் போகிறது வர்றது. உங்களுக்கு கீழே எந்த ஒரு ரெயிலிங்கும் கிடையாது, ரெயிலிங் ஃபுல்லாக இந்த மேலே இருக்குது பாருங்கள், ரெயிலிங் மேலே வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது, இடம் நல்ல யூசேஜ் ஆகும். இந்த இடத்துல கூட உங்களுக்கு ஒரு லைட் சுவிட்ச் வச்சுருக்காங்க, அது இதோ நின்றுடுது. ஸோ அந்த மாதிரி சுவிட்ச் எதாக இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தள்ளி பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இது ஒரு சின்ன ஐடியா. ஸ்பேஸ் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். சின்ன ஏரியாக்கெலாம் கண்டிப்பாக ஸ்லைடிங் டோர் போட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல், இடத்த அடைக்காது, அதுவாக நீட்டாக முடிஞ்சிடும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. தேங்க்யூ கைஸ். இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லிவிங் செகண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.